புட்டின் அவர்களுக்கு மூளை சரியில்லை, அவர் ரொம்ப மறதியாக இருக்காரு, பாக்கின்சன் அப்படிங்கிற ஒரு நோய் இருக்குது, அதனால் அவர் டேப்லெட் எடுத்துக்கிட்டார், அதனால் அவருக்கு முடக்குவாதம் வந்துருச்சு. இன்னர் சர்க்கிள் அவங்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் எல்லாத்தையுமே என்ன செஞ்சிட்டாரு, போங்கடா வெளியில் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டாரு. அவர் கண்டிப்பாக தோல்வியுற்றுவார், அவருக்கு ஹெல்த்து சரியில்லை. நிறைய கதைகள், நிறைய வரலாறு, நிறைய புரட்டுகள். இது எல்லாமே மேற்குலக நாடுகளால், அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களால் பரப்பப்பட்ட செய்திகள். ஆனால் இந்த செய்திக்கெல்லாம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி புட்டின் அவர்கள் தெளிவாக ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தார். அந்த ரெஸ்பான்ஸில் இப்போ உலகமே ஆடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது மட்டும் போதாதே, அடுத்ததாக என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிற அப்டேட்டும் நமக்கு தெரியணுமே. அதை தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். மாஸ்கோவில் மிகப்பெரிய ஒரு ரேலி, ஒரு 1000, 2000, 3000 பேர் இருக்காங்க. எவ்வளோ பேர்லாம் இருக்காங்கலாம் தெரியல, ஆனால் நிறைய பேர் இருக்காங்க. அந்த புகைப்படம் நம்ம கண்ணுக்கு வருது. அவர் லைவாக பேசுகிறார். யார்? புட்டின் அவர்கள் லைவாக பேசுகிறார். கிரீமியாவை நாம் ஆக்கிரமித்தது அப்படிங்கிறது இது வரலாற்று சிறப்புமிக்க நாள். நம்முடைய இராணுவ வீரர்கள் துணிச்சலாக உக்ரைனில் போராடிட்டு இருக்காங்க. நம்ம ஸ்பெஷல் மிலிட்ரி ஆப்ரேஷன் அப்படிங்கிறது அங்கே செஞ்சுட்டு இருக்கோம். அதற்கான காரணம் அங்கே இருக்கக்கூடிய இனப்படுகொலையை தடுப்பது தான். அப்படி எப்படின்னு பேசிகிட்டு இருக்கிற அந்த மனுஷன் என்ன கோட்டு போட்டிருக்காரு, எப்படி பேசுகிறாரு, அவருடைய உடல் பாகங்களில் ஏதாவது அசைவுகள் இல்லாட்டி வேறு ஏதாவது மாற்றங்கள் தெரியுதா, பொய் சொல்கிறாரா, இப்படிங்கிற மாதிரி அமெரிக்காவினுடைய ஊடகங்கள் அவரை ஜூம் பண்ணி நிறைய விஷயங்களை கேதர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுலேருந்து ஒரு விஷயம் வெளியில் வருது. அவர் போட்டிருக்கிற கோட்டினுடைய விலை $14,000 அப்படின்னு சொல்லி. அது மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலையுமே அவர் ரொம்ப புத்துணர்ச்சியாக காணப்பட்டார் அப்படிங்கிறதும், சில இடங்களில் அவருடைய உள்ளுணர்வு அப்படிங்கிறது எதையோ பிரதிபலிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் எல்லாமே சொல்லப்பட்டது. இந்த மேற்குலக நாடுகளுடைய இந்த செய்தியும் அதுக்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி அந்த செய்திகளையும் பார்க்கும்போது, புட்டின் அவருக்கு மூளை சரியில்லை, அவருக்கு முடக்குவாதம் வந்துருச்சு அப்படின்னு சொன்ன செய்திகள், இதெல்லாம் யார் கொடுத்தாங்க தெரியுமா இந்த ரிப்போர்ட்டை? CIA, யூகேனுடைய இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்ஸ், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த மாதிரியான தகவல்களை வெளியில் விடுறாங்க. யூகேனுடைய இன்டெலிஜென்ஸ் நீங்கள் போய் பார்த்தாலே தெரியும், இந்த மாதிரி செய்திகள் எல்லாமே இருந்தது. டெய்லி அவங்களுடைய டெலிகிராம் குரூப்பில் இல்லாட்டி ட்விட்டர்லாம் இந்த யூகே இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் அப்படிங்கிறது பகிரப்படுகிறது. உங்களுக்கு வேணும்னா நீங்களே போய் டெலிகிராமில் தேடி பார்க்கலாம். ஸோ அந்த ரிப்போர்ட்லாம் சொல்லப்பட்ட விஷயங்கள் தவறு. புட்டின் அவர்கள் ரொம்ப ஹெல்த்தாக இருக்காரு. எப்படி ஒரு மறதி இருக்கக்கூடிய நபர் இவ்வளோ பெரிய ரேலி முன்னாடி லைவாக பேசணும், அதுவும் லைவ் டெலிகாஸ்ட் ஓடிட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, அவருக்கு மூளை வியாதி இல்லாட்டி முடக்குவாதம் வந்தது என்றால் அவ்வளோ சிரிக்க முடியாது, கையசைக்க முடியாது, அவர் நினைக்கிற மாதிரி எதுவுமே செய்ய முடியாது. அவருக்கு பதிலாக டூப்பை யாராவது அனுப்பிட்டாங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை, ஏன்னா எல்லாமே ஜூம் பண்ணி பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது மேற்குலக நாடுகளுக்கு இது கொஞ்சம் அதிசயமாக தான் இருந்தது. 72, 73 வயசுலையும் மனுஷன் இப்படி நின்று கெத்தா பேசிட்டு போயிட்டாரே, அடுத்ததான் நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் இங்கே கேட்கப்பட்டது. இதுக்கு மத்தியில் இப்போ போலந்துக்கு யார் போயிட்டு இருக்காங்க? அமெரிக்காவை சேர்ந்த ஒரு 7 தலைவர்கள் அங்கே போகிறாங்க. அங்கே போய் போலந்து நாட்டுக்கு என்னெல்லாம் உதவிகள் வேணும், ரஷ்யாவுக்கு எதிராக எப்படி செயல்முறைப்படுத்தணும், அடுத்த கட்டம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. இப்படி டிஸ்கஸ் பண்ண போகும்போது இப்போ உக்ரைன் கேட்டுட்டு இருக்கிற மிக முக்கியமான விஷயம், அதாவது ஜெலன்ஸ்கி அவர்கள் கேட்டிருப்பது என்னன்னா, சுவிஸ் இருக்குது பார்த்தீங்களா, சுவிஸ் வங்கி, அவங்க நேற்றே சொல்லியிருந்தாங்க ஒரு $200-300 பில்லியன் $1 ரஷ்யாவினுடைய அங்கே அக்கௌண்ட்லேருந்து வந்திருக்குப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒலிகாக்ஸினுடைய அக்கௌண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணணும், அந்த அக்கௌண்ட்ஸில் இருக்கக்கூடிய பணத்தை எல்லாமே நீங்கள் நல்ல விஷயத்துக்காக உக்ரைனுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சுவிஸ் அரசாங்கத்துக்கு, குறிப்பாக அந்த பேங்குக்கு எல்லாமே இவங்க ரிக்வஸ்ட் வச்சிருக்காங்க. ஆனால் இந்த ரிக்வஸ்ட்டை சுவிஸ் வங்கி என்ன செய்யாது, கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணாது. அப்படி அக்செப்ட் பண்ணுனா $200-300 பில்லியன் $1 நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த $200-300 பில்லியன் $1 இலங்கையினுடைய இப்போதைய நிலைமையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இலங்கைக்கு தேவை வெறும் $7 பில்லியன் தான். அப்படின்னா அங்கேயும் இங்கேயும் எவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்கிட முடியும். ஸோ இந்த மாதிரி ஜெலன்ஸ்கி அவர்களுடைய இந்த ரிக்வஸ்ட் அப்படிங்கிறது நிராகரிக்கப்படும். அடுத்ததாக கனடா அரசாங்கம், கனடாவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் அனிதா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்ககிட்ட இருக்கிற ஆயுதங்கள் இருக்குல்ல, அதை நாங்கள் கொஞ்சம் சேகரித்து வச்சுருப்போம்ல, அதெல்லாம் இப்போ முடிஞ்சிருச்சுப்பா, இனி எங்களால் ஆயுதம் கொடுக்க முடியுமான்னு எங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. பெரிய அளவில் கனடா உக்ரைனுக்கு உதவ போகிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, இப்போ ஆயுதம் எங்களுடைய கிடங்கிலே இல்லை, அங்கே இருந்தால் தானே நாங்கள் உங்களுக்கு தர முடியும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பது அங்கே இருக்கக்கூடிய நபர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. ஸோ உக்ரைன் யுத்தத்தில் ரஷ்யா காலியாகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இங்கே காலியாகிறது எல்லாமே வேறு வேறு நாடுகள். நல்லா பார்த்தீங்கன்னா உக்ரைன் முழுவதுமாக காலியாகிருச்சு. ஜெர்மனி கொஞ்சம் கொஞ்சமாக அடி வாங்கிட்டு இருக்காங்க. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது ரொம்ப கூடுதலாக இருக்குது. சுற்றி இருக்கிற நாடுகளில் கனடா இப்போ ரொம்ப பெரிய அளவில் ஆயுதங்களே இல்லை அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்கள். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஏண்டா கை வச்சோம் அப்படிங்கிற லெவலில் அவங்களும் என்ன செய்யலை, நோ ஃப்ளை ஜோன் அறிவிக்கலை. நார்வே பக்கமாக அவர் நிறைய ஃப்ளைட் அனுப்புகிறாங்க, அது விபத்துக்குள்ளாகுது, அப்படி இப்படின்னு சொல்லி பல சிக்கல்கள் பல நாடுகளுக்கு வந்து கொண்டு இருக்கும்போது ரஷ்யா அவங்களுடைய ஸ்டேபிளான பொசிஷனில் அப்படியே நின்றுட்டுருக்காங்க. இன்னும் ஒரு மாதத்தில் இந்த யுத்தம் முடிந்த பிறகு என்னுடைய பொருளாதார தடை நீக்குகிறியா இல்லையா அப்படின்னு சொல்லி ரஷ்யா நிற்பாங்க. அதுக்கு இந்த நாடுகள் என்ன சொல்லும்? ஏன்னா யுத்தம் தான் முடிஞ்சிருச்சு, யுத்தத்துக்காக தான் நீ என்ன செஞ்சிருக்க, என் மேலே பொருளாதார தடை போட்டிருக்க, அதனால என் பொருளாதார தடை எல்லாமே நிப்பாட்டியிருப்பா, நான் தான் யுத்தத்தை விட்டு வந்துட்டேன்ல அப்படின்னு சொன்னாங்கன்னா
ரஷ்யா ஈஸியாக எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி 2014 அதுக்கு முன்னாடி இருந்தே ரஷ்யாவுக்கு பல தடைகள் அப்படிங்கிறதுலாம் இருக்குது. ஆனால் இந்த ரஷ்யாவை இல்லாட்டி ரஷ்யாவை எதிர்த்த காரணத்தினால் பல நாடுகளுக்கும் இப்போ இன்ஃப்ளேஷன், ஜாப்லெஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு இருக்குல்ல, அவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்வியாக மாறும். உதாரணத்துக்கு இன்றைக்கி ஆஸ்திரேலியா என்ன சொல்லியிருக்காங்க, அலுமினியத்துக்கான எந்த ஒரு பொருளையும் நாங்கள் யாருக்கு ஏற்றுமதி பண்ண மாட்டோம், இந்த மாதிரி ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி ஆஸ்திரேலியாவில் பெரிய பிரச்சனைகள் நடந்துட்டுருக்கு. ஏன்னா சீனா கூட சண்டை. சீனாவும் ஆஸ்திரேலியாவும் இப்போ எதிரி நாடுகள். குவாட் அமைப்பிலலாம் ஆஸ்திரேலியா வந்த பிறகு சுத்தமாக சீனாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் ஆகவே ஆகாது. ஸோ சீனா என்ன செஞ்சாங்கன்னா ஆஸ்திரேலியாவிலேருந்து வரக்கூடிய இம்போர்ட்ஸ் எல்லாமே பேன் பண்ணாங்க, தடைப்படுத்தினாங்க. ஆஸ்திரேலியாவும் என்ன செஞ்சாங்க, ஆஸ்திரேலியா மாணவர்கள் யாராவது சீனாவில் இருந்தீங்கன்னா வந்துருங்கப்பா அப்படின்னு சொல்லி அழைப்பை கொடுத்து மாணவர்களுடைய உறவை கூட துண்டித்தார்கள். அப்படி ரொம்ப பெரிய விரிசல் அடைந்திருக்கும் இந்த உறவில் ரஷ்யாவுக்கும் நான் எந்த ஒரு உதவியும் செய்ய மாட்டேன், கிட்டத்தட்ட 472 நபர்கள் மீது பொருளாதார தடை விதித்திருக்கிறது ஆஸ்திரேலியாவினுடைய அரசாங்கம். இது எல்லாமே ரொம்ப ஹியூஜான ஒரு ப்ராசஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஹியூஜ் ப்ராசஸ்லேருந்து இவங்களை எப்படி எஸ்கேப் பண்ணி எடுக்கிறது, இல்லாட்டி ஒரு கட்டத்துக்கு மேலே ஆஸ்திரேலியா என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறதுலாம் இங்கே கேள்விதான். ஆஸ்திரேலியாவை பற்றி பார்த்துட்டோம், கனடாவை பற்றி பார்த்துட்டோம். அடுத்ததான் நம்ம பார்க்க வேண்டியது சீனாவும் அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் அவர்களும் பேசிக்கொண்டாங்க. அப்படி பேசிக்கொண்டு அந்த கான்வர்சேஷன் எல்லாமே இப்போ என்ன செய்ய ஆரம்பிச்சிருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த கான்வர்சேஷன் குறிப்பாக ஜோ பைடன் அவர்கள் இதை பேசினார் அப்படின்னு சொல்லி வெள்ளை மாளிகை ஒரு அறிக்கை கொடுக்கும்போது 2 நாட்டு தலைவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய விரிசல் பல மடங்கு அதிகரித்திருப்பதை உணர முடிவதாக சொல்லுகிறார்கள். இது நல்லதுக்கு கிடையாது. அடுத்ததா உக்ரைன் ரஷ்யா பிரச்சனைக்கு பிறகு சீனா அப்படிங்கிற அந்த நாடு பெரிய அளவில் இங்கே பிரச்சனை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை தடுப்பதற்கு அமெரிக்கா இப்போது என்ன செய்ய வேண்டும், கொஞ்சம் தயாராக வேண்டும் அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்கள். அடுத்ததா கத்தர் தான். கத்தரை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக ரஷ்யாவுக்கு பதிலாக நான் உங்களுக்கு நேச்சுரல் கேஸ் கொடுக்குறேன்ப்பா, நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி வந்து நிற்கிறாங்க. கத்தரை பொறுத்த வரைக்கும் நான் 2 நாடு கூட இல்லைப்பா, ஏதாவது ஒரு நாட்டு கூட நான் சப்போர்ட்டாலாம் இல்லை, பட் உங்களுக்கு தேவையான உதவிகள் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ வாலண்டியராக வந்து நிற்கிறாங்க கத்தர் அப்படிங்கிற நாடு. ஆனால் யுனைடெட் அரப் எமிரேட்ஸை பொறுத்த வரைக்கும் இல்லாட்டி சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் மேற்குலக நாடுகள் கேட்டதுக்கு நாங்கள் சம்மதம் தெரிவிக்க மாட்டோம் அப்படிங்கிற ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. எங்களால் ஆயிலாம் கூடுதலாக ப்ரொடியூஸ் பண்ண முடியாது, ஒரு ப்ரைஸ் வார் அப்படிங்கிறத மறுபடியும் நாங்கள் ஏற்படுத்த விரும்பலை அப்படின்னு சொல்லி நேரடியாக சவுதியும் யூஏயும் சொல்லியிருப்பது 3 நாடுகளுக்கு பெரிய ஒரு இழப்பாக பார்க்கப்படுது. ஆல்ரெடி அமெரிக்காவுக்கு அது பெரிய இழப்பு தான். அது கழிஞ்சு யூகே போரிஸ் ஜான்சன் அவர்கள் வந்தாங்க, அடுத்த ஜப்பான் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இந்த 3 நாட்டு தலைவர்களுக்கும் இது பெரிய பிரச்சனை தான். ஏன்னா இந்த 3 நாடுகள் கேட்டும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸும் சவுதி அரேபியாவும் என்ன செய்யலை, சம்மதம் தெரிவிக்கவில்லை. நல்லா கவனிச்சிங்கன்னா அவங்க சொல்லாதது ஒரு விதத்தில் நியாயம்தான். ஏன்னா யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், சவுதி அரேபியா இந்த நாடுகள்லாம் கச்சா எண்ணெயை நம்பி மட்டுமே இருக்கிறார்கள். சுற்றுலாவும் கச்சா எண்ணெய் மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை அவங்க கிட்ட வளங்களாக. ஸோ அப்படி இருக்கும் நேரத்தில் 2050 நம்ம என்ன செய்யணும், எல்லாருமே கச்சா எண்ணெய்லாம் விட்டு ஃபாசில் ஃபியூலாம் விட்டு கிரீன் எனர்ஜிக்கு மாறுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த தருணத்தில் அவங்களுடைய கச்சா எண்ணெய் அளவுக்கு அதிகமாக எடுத்து அந்த கச்சா எண்ணெய் அளவுக்கு அதிகமாக எடுக்கும் காரணத்தினால் விலை குறைந்து விட்டது என்றால் அதுவும் யாருக்கு தான் பிரச்சனையாக மாறும், இதே சவுதி அரேபியாவுக்கும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கும் தான் மாறும். ஸோ உனக்கு ஒரு பிரச்சனை வந்தால் என்ன வந்து நீ கூடுதலாக ப்ரொடியூஸ் பண்ண சொல்கிற, ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது ஒரு காலகட்டம் இருந்துச்சு கொரோனா, யாருமே கச்சா எண்ணெய் வாங்கலை. என்ன செஞ்சாங்க, எந்த உலக நாடும் அதை விரும்பலை, அவங்க கிட்ட வாங்கலை, அவங்களுக்கு ரொம்ப பெரிய இழப்பு, அவங்களுடைய கஜானா காலி ஆகிட்டு இருந்துச்சு. சொல்லப்போனால் சவுதி அரேபியாவிடம் அவ்வளோ அந்நிய செலவாணி அப்படிங்கிறது காலியான சரித்திரமே கிடையாது, அந்த அளவுக்கு அவங்களுக்கு காலியாச்சு. ஸோ அதெல்லாம் அவங்க மனசில் இருக்குது. அதனால் இப்போ என்ன செய்ய ஆரம்பிக்கிறாங்க, மேற்குலக நாடுகள் சொல்கிற மாதிரி எங்களெல்லாம் கேட்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சவுதி அரேபியா, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் போன்ற நாடுகள் இப்போ என்ன செய்ய ஆரம்பிக்கிறாங்கன்னா, COP26 அப்படின்னா அந்த கார்பன் நியூட்ரலிட்டிக்கு பிறகு உலகம் மாறும்போது நம்ம அடுத்ததாக செய்ய வேண்டியது என்ன, உள்நாட்டு கட்டமைப்பு, பல நாடுகளில் முதலீடு செய்வது, அங்கே இருக்கக்கூடிய வளங்கள், அங்கே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை பயன்படுத்துவது, இதை அவங்க மெயினாக இப்போ ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு மைக்கோலேவ் அப்படிங்கிற சிட்டியில் பெரிய அளவு வான்வழி தாக்குதல் இருக்கும் அப்படின்னு சொல்கிற அறிவிப்பு உக்ரைன் பக்கம் இருந்தும் ரஷ்யா பக்கம் இருந்தும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த சைரன் எல்லாமே கொடுக்கப்பட்டதாக அறிவிப்புகள் சொல்லுகின்றன. மாரிபோல் முழுவதுமாக இப்போ ரஷ்யாவினுடைய கட்டுப்பாட்டுகள் வந்துருச்சு. சி ஆஃப் அசோவ் அப்படிங்கிறது உக்ரைனுக்கு சொந்தம் கிடையாது, தற்காலிகமாக அந்த ஆக்சஸ் அப்படிங்கிறது நம்மிடமிருந்து பறிக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறத நேற்று யார் சொல்லிட்டாங்க, உக்ரைன் அரசாங்கம் சொல்லிவிட்டார்கள். அடுத்ததா இதே உக்ரைன் ராணுவம் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, கருங்கடல் பிளாக் சி இருக்குது பார்த்தீங்களா, பிளாக் சி முழுவதுமாக சின்ன சின்ன கண்ணிவெடிகள் எல்லாமே அந்த கடலுக்குள்ளே போட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் அதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது, கண்டிப்பாக எங்களுடைய கப்பற்படை இதுக்கும் எதிராக செயல்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை ரஷ்யாவினுடைய ராணுவம் கொடுத்திருக்கிறது. ஸோ ரஷ்யாவினுடைய கடற்படை ஆல்ரெடி இந்த ஒடிசியா அப்படிங்கிற இடத்தெல்லாம் கைப்பற்றுவதற்காக 2-3 தாக்குதலை நடத்தினாங்க. ரஷ்யாவினுடைய கப்பற்படையிலிருந்து பலவிதமான ஏவுகணைகள் வந்தது அப்படிங்கிற செய்தியும் நம்ம அப்டேட்டில் பார்த்தோம். இப்போ மறுபடியும் ரொம்ப தெளிவாக கப்பற்படை இறங்க போகிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு எச்சரிக்கையாக இந்த செய்தியை பார்க்கலாம். எந்த எச்சரிக்கை, உக்ரைன் நாடு, உக்ரைனுடைய கப்பற்படை இந்த மாதிரியான வெடிகளை இங்கே வைத்திருக்கிறார்கள், அதை எடுப்பதற்கு எங்களுடைய கப்பற்படை வரும். ஸோ பிளாக் சீல பெரிய ஒரு பதட்டம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளாக் சீல எந்த பதட்டம் வந்தாலும் அது உடனடியாக பாதிக்கும் நாடு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா துருக்கி தான். ஸோ துருக்கி இந்த நேரத்தை ரொம்ப கண்ட்ரோலாக ரொம்ப கன்னிங்காக கவனிச்சுட்டு வராங்க அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே கவனிக்கணும். அடுத்ததா இந்தியாவுக்கு இதனால் கிடைத்த லாபம் ஒன்று, இந்தியா என்ன செய்கிறாங்க, கோதுமை அப்படிங்கிறத கூடுதலாக ஏற்றுமதி பண்ணுறாங்க. அது மட்டும் கிடையாது, நிறைய மருந்து கம்பெனிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ரஷ்யாவை நம்பியிருந்த மருந்து கம்பெனிகள், மருந்து
மருந்து நிறுவனங்கள் அவங்களாம் என்ன செய்கிறாங்கன்னா இப்போ இந்தியா பக்கம் வருகிறார்கள். ஸோ இந்தியா மறுபடியும் ஒரு நிறைய ஜாப் அது வழியாக நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, நிறைய விதமான ஏற்றுமதிகள் நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த சிச்சுவேஷனை யார் அதிகமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள்? இந்தியா பயன்படுத்திக் கொள்வதாக மேற்குலக நாடுகளே அவங்களுடைய ஆர்டிக்கலில் போட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம கச்சா எண்ணெய் கூட நிறைய வாங்குறோம் அப்படிங்கிற ஒரு உறுதியை கொடுத்திருக்கிறோம் ரஷ்யாவுக்கு. அதுவும் மேற்குலக நாடுகளுடைய கண்ணில் ஒரு பெரிய அப்படியே உறுத்தக்கூடிய ஒரு தூசியாக மாறி நிற்கிறது. இன்னும் 1-2 நாளில் அமெரிக்காவிடமிருந்து ஜாவலின், அதாவது ஆன்டி டேங்க் சிஸ்டமாக இருக்கட்டும், ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைலாக இருக்கட்டும், அது எல்லாமே ஸ்டிங்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி வெப்பன்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை உக்ரைனுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. அப்படின்னா சீக்கிரமாக நிறைய விதமான அடுத்த கட்ட ஆயுதங்கள் அப்படிங்கிறது உக்ரைனுக்கு கொடுக்கப்பட போகிறது. ஆல்ரெடி ரஷ்யா ஒரு எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க. எந்தெந்த நாடு யார் யாருக்கு ஆயுதங்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு தெரியும், போலந்தில் எந்த வழியாக வந்துட்டு இருக்குன்னு தெரியும், கொஞ்சம் பார்த்து செயல்படுங்கப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. புட்டின் அவர்கள் கூட இந்த வார்த்தையை சொல்லியிருந்தார். எப்பா ஆல்ரெடி இங்கே யுத்தம் நடந்துட்டு இருக்கு, மேற்குலக நாடுகள் அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் நீங்கள் என்ன செய்கிறீங்க, நிறைய விதமாக எரியிற தீயில எண்ணெயை ஊற்றிட்டு இருக்கீங்க, அதாவது ஆயுதங்களை கொடுத்துட்டு வரீங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுப்பா, இதுக்கெல்லாம் ஒரு கான்சிக்வன்சஸ் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. கடைசி அப்டேட்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரஷ்யாவினுடைய காஸ்மோனட்ஸ் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். காஸ்மோனட்ஸ்னா ISS இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் வேலை பார்க்கக்கூடிய ஆஸ்ட்ரோனட்ஸை காஸ்மோனட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த காஸ்மோனட்ஸ் அப்படிங்கிறவங்களுக்கு ட்ரெஸ் எல்லோ கலரில் இருந்துச்சு, ப்ளஸ் ஒரு ப்ளூ கலர் ஷேடும் இருந்துச்சு. அதுக்கு காரணம் உக்ரைனுடைய தேசிய கொடி தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ரஷ்யா அதை மறுத்து இருக்கிறது. அப்படிலாம் கிடையாது. இது ஆல்ரெடி ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே டிசைன் பண்ண ஒரு யூனிஃபார்ம். இதுக்கும் உக்ரைனுடைய கொடிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். ஸோ இவ்வளோ அப்டேட்டை தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த அப்டேட்டில் உங்களுக்கு பிடிச்ச அப்டேட் என்ன? அதே மாதிரி இன்னும் பல அப்டேட்ஸுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா நம்ம தமிழ் பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை மட்டும் கிடையாது, அடுத்ததாக என்ன டாபிக் இல்லாட்டி அஸ் யூஷுவல் தமிழ் பொக்கிஷம் காணொலிகளை நான் கேட்கல, இதே மாதிரி டெய்லி அப்டேட் வேணுமா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. நேற்று நான் அந்த கேள்வி கேட்டிருந்தேன், நிறைய பேர் பதில் சொல்லியிருந்தீங்க. ஸோ இன்றைக்கும் அதே கேள்வியை முன்வைக்கிறேன். இதே மாதிரி டெய்லி அப்டேட், அதுக்காக நிமிடத்துக்கு நிமிடம் அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை காணொலி அப்படிலாம் கிடையாது. முக்கியமான ஈவெண்ட் நடக்கும்ல, இப்போ வடகொரியா மான்ஸ்டர் ஏவுகணையை சோதித்து பார்க்க போகிறார்கள், பாகிஸ்தானில் நம்பிக்கையில்லா தீர்மானம் வரப்போகிறது. இந்த மாதிரியான அப்டேட்ஸ்லாம் தமிழ் பொக்கிஷம் சார்பாக வேணுமா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அப்படி வேணும் அப்படிங்கிறது நிறைய பேர் சொன்னாங்கன்னா அதுக்கான ஒரு தம்ப்நெயில் டிசைன் பண்ணி அந்த தம்ப்நெயில் உங்கள் முன்னாடி நான் கொடுத்துட்றேன். ஸோ அந்த தம்ப்நெயில் வந்துச்சுன்னா அது டெய்லி அப்டேட்ஸ்னுடைய தம்ப்நெயிலாக இருக்கும். ஓவராலாக இந்த ஒரு செய்தியை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் பொக்கிஷத்தில் இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.